காய்ச்சி நம்ம மேக்ஸ் கண்ட்ராடரை வந்து RX100 ஆல்ட்ரேஷன் பண்ணியிருப்போம். அதில் ஒரு ப்ரோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, டேங்க் பண்ணதை மட்டும் ஒரு வெல்டிங் வீடியோ பண்ணுங்கள் ப்ராப்பராக அப்படின்னாங்க. அது வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த வீடியோ பார்த்துட்டாலும் அந்த வீடியோ பாருங்கள். ஸோ இதில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். டேங்கை வச்சுட்டு இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கிட்டால் அதில் ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு இரும்பு ரவுண்ட் ராடை எடுத்து இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி அந்த மார்க் பண்ணியிருக்க இடத்துல வந்து 2 சைடுமே வெல்டிங் வச்சுக்கிட்டோம் அந்த இரும்பு ராடை. அதுக்கப்புறம் நேராக டேங்கில் போய்க்கிட்டோம். டேங்கில் என்னடா பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ரப்பர் புஷ் இருக்குல்ல, அதே மாதிரி ஒன்று வாங்கிக்கோங்க. 2 அது வண்டியிலே இருக்கும். அதில் ஒரு ஓட்டை மட்டும் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி இரும்பில் ராடு இல்லை நட்டு ஏதாவது நீல நட்டு இருந்தால் அதை வச்சு வெல்டிங் அடிச்சிருங்க. இந்த மாதிரி வெல்டிங் அடிக்கனால எதுவும் ஆகுமான்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை. டேங்கில் எதுவுமே ஓட்ட விடாது. அது கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணோன்னே இந்த மாதிரி ரப்பர் புஷ்ஷில் ஓட்டை போட்டு அந்த நம்ம வெல்டிங் பண்ணிக்கிற இதில் ஒரு மாட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்க, பர்ஃபெக்ட் ஆயிரும், ஜம்முன்னு ஆயிரும். இதை தூக்கி அப்படியே நம்ம வண்டியில் மாட்ட வேண்டியதான். இந்த ரப்பர் புஷ் வந்து அந்த மாதிரி இருக்குல்ல, அதில் போய் உட்காந்துக்கணும். போட்டு இந்த மாதிரி நட்டை டைட் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. பின்னாடி நட்டு போட்டு டைட் வச்சுட்டோம்னா ஒன்றுமே ஆகாது, எந்த ஆனாலும் ஆகாது. பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.